வணக்கம். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை அறிக்கை. கடந்த 24 மணி நேரத்திற்கான வானிலை தொகுப்பு. வடகிழக்கு பருவமழை தென் தமிழகத்தில் மிக தீவிரமாக உள்ளது. தென் தமிழக உள் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும், வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், கடலோர தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளது. புதுச்சேரியில் மிக லேசான மழை பதிவாகியுள்ளது. காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழையளவு: மதுரை மாவட்டம் பேரையூரில் 10 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் 8 சென்டிமீட்டரும், விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர், வத்திராயிருப்பு, கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லார், வால்பாறை பிடிஓ தலா 7 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் சின்கோனாவில் 6 சென்டிமீட்டரும், விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, கோயம்புத்தூர் சோலையார் தலா 5 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மதுரை மாவட்டம் எழுமலை, விருதுநகர் மாவட்டம் பிளவக்கல் பெரியாறு அணை, திருப்பூர் பிடபிள்யூடி, தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தலா 4 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தேனி மாவட்டம் வைகை அணை, பெரியகுளம், கோயம்புத்தூர் வால்பாறை பிஏபி, வால்பாறை தாலுகா அலுவலகம், தேனி மாவட்டம் சொத்துப்பாறை, போடி நாயக்கனூர், தென்காசி மாவட்டம் சிவகிரி, நீலகிரி மாவட்டம் பில்லிமலை எஸ்டேட், தேனி மஞ்சளாறு, அரண்மனை புதூர், நீலகிரி மாவட்டம் பர்லியார், கோயம்புத்தூர் மாவட்டம் பெரிய நாயக்கன் பாளையம், சென்னை நிலக்கோட்டை, கோயம்புத்தூர் தலா 3 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம், குன்னூர் பிடிஓ, குந்தாபாலம், சென்னை மண்டலம் 9 தேனாம்பேட்டை, கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம், நீலகிரி குன்னூர், நீலகிரி ஆதார் எஸ்டேட், நீலகிரி அழகரை எஸ்டேட், கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர், நீலகிரி கீழ்கோத்தகிரி எஸ்டேட், கோயம்புத்தூர் பில்லூரணை மேட்டுப்பாளையம், நீலகிரி சாம்ராஜ் எஸ்டேட், சென்னை நுங்கம்பாக்கம், மதுரை உசிலம்பட்டி, நீலகிரி மேல் பவானி, சென்னை கோடம்பாக்கம், தேனி தேக்கடி, சென்னை மண்டலம் 6 கொளத்தூர், நீலகிரி அவலாஞ்சி, நீலகிரி கெத்தை, நீலகிரி கோத்தகிரி, சென்னை கோடம்பாக்கம், காஞ்சிபுரம் குன்றத்தூர், தென்காசி கருப்பாநதி அணை, திண்டுக்கல் கொடைக்கானல் படகுகுழாம், நீலகிரி கேத்தி தலா 2 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தேனி மாவட்டம் பெரியாறு, மதுரை சாத்தியார், சென்னை மண்டலம் 2 மீனம்பாக்கம், சென்னை மண்டலம் 8 அண்ணாநகர், சென்னை பெரம்பூர், ஈரோடு கொடிவேரி, நீலகிரி கிண்ணக்கோரை, காஞ்சிபுரம் இசிஎஸ் மருத்துவக் கல்லூரி, நீலகிரி எமரால்ட், திருவள்ளூர் வில்லிவாக்கம், கும்மிடிப்பூண்டி, சென்னை திருவிகா நகர், மயிலாடுதுறை சீர்காழி, சென்னை மண்டலம் 1 வலசரவாக்கம், சென்னை மண்டலம் 2 முகிலிவாக்கம், கோயம்புத்தூர் அன்னூர், நீலகிரி தேவாலா, மதுரை கள்ளிக்குடி, காஞ்சிபுரம் காட்டுப்பாக்கம், சென்னை வலசரவாக்கம், திருவள்ளூர் செங்குன்றம், திண்டுக்கல் கொடைக்கானல், சென்னை அம்பத்தூர், கோயம்புத்தூர் ஆழியார், விருதுநகர், சென்னை ஐனாவரம் தாலுகா அலுவலகம், காஞ்சிபுரம் செம்பரம்பாக்கம், திருநெல்வேலி ஊத்து, விருதுநகர், திருநெல்வேலி பாபநாசம், தென்காசி சங்கரன் கோயில், கோயம்புத்தூர் விமான நிலையம், கடலூர் பரங்கிப்பேட்டை, சென்னை மண்டலம் 2 மணலி, மதுரை திருமங்கலம், திண்டுக்கல், நீலகிரி கூடலூர் பஜார், நீலகிரி விண்ட்வர்த் எஸ்டேட், சென்னை மண்டலம் 2 மணலி, நீலகிரி உதகமண்டலம், காஞ்சிபுரம் சத்யபாமா பல்கலைக்கழகம், தேனி கூடலூர், சென்னை மண்டலம் 3 மாதவரம், சென்னை மண்டலம் 9 ஐஸ் ஹவுஸ், கோயம்புத்தூர் பொதுப்பணித்துறை மக்கினம்பட்டி, நீலகிரி மாவட்டம் ஊட்ரையர் எஸ்டேட், கடலூர் மாத்தூர், கள்ளக்குறிச்சி கோமுகியணை பொதுப்பணித்துறை, திருநெல்வேலி அம்பாசமுத்திரம், தேனி சண்முகா நதி, திருநெல்வேலி கண்ணடையன் அணைக்கட்டு, சென்னை மண்டலம் 4 பெருங்குடி தலா 1 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. வெப்பநிலை பற்றிய குறிப்பு. அதிகபட்ச வெப்பநிலை: தொண்டியில் அதிகபட்ச வெப்பம் 33.6 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. 24 மணி நேர வெப்பநிலை மாறுதல்: நீலகிரி மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் -2.1 டிகிரி செல்சியஸ் முதல் -4 டிகிரி செல்சியஸ் வரை கணிசமாக குறைந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் -4.1 டிகிரி செல்சியஸ் மிகவும் குறைந்துள்ளது. மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் பெரிய மாற்றம் ஏதும் இல்லை. இயல்பு நிலையிலிருந்து வெப்ப அளவின் வேறுபாடு: ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் 3.1 டிகிரி செல்சியஸ் முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட மிகவும் அதிகரித்துள்ளது. கன்னியாகுமரி, கரூர், மதுரை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் 1.6 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகரித்துள்ளது. கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் -1.6 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட குறைந்துள்ளது. திண்டுக்கல் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் -1.1 டிகிரி செல்சியஸ் முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட மிகவும் குறைந்துள்ளது. மற்ற ஏனைய மாவட்டங்களில் இயல்பு நிலையே நிலவுகிறது. குறைந்தபட்ச வெப்பநிலை: நாமக்கல்லில் குறைந்தபட்ச வெப்பம்
17.5 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. 24 மணி நேர குறைந்தபட்ச வெப்பநிலை மாறுதல். திருப்பத்தூர் மாவட்டத்தில் 2.1 டிகிரி செல்சியஸ் முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை கணிசமாக அதிகரித்துள்ளது. மற்ற ஏனைய மாவட்டங்களில் பெரிய மாற்றம் ஏதும் இல்லை. இயல்பு நிலையிலிருந்து குறைந்தபட்ச வெப்ப அளவின் வேறுபாடு. நீலகிரி மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் 5.1 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட மிகவும் அதிகரித்துள்ளது. தர்மபுரி, திண்டுக்கல், சேலம், திருப்பத்தூர், கோயம்புத்தூர் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் 3.1 டிகிரி செல்சியஸ் முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட மிகவும் அதிகரித்துள்ளது. தஞ்சாவூர், சென்னை, கடலூர், கன்னியாகுமரி, மதுரை, நாகப்பட்டினம், கோயம்புத்தூர் விமான நிலையம், ராமநாதபுரம் மற்றும் திருச்சி மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் 1.6 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகரித்துள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் -1.6 டிகிரி செல்சியஸ் முதல் -3 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட குறைந்துள்ளது. மற்ற ஏனைய மாவட்டங்களில் இயல்பு நிலையே நிலவுகிறது. அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. லட்சத்தீவு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்புள்ளது. நாளை தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்புள்ளது. ஜனவரி 7ஆம் தேதியன்று தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. ஜனவரி 8ஆம் தேதியன்று தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். திருவள்ளூர் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஜனவரி 9ஆம் தேதியன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஜனவரி 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை 29 டிகிரி செல்சியஸிலிருந்து 30 டிகிரி செல்சியஸாகவும் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை 21 டிகிரி செல்சியஸிலிருந்து 22 டிகிரி செல்சியஸாகவும் இருக்கக்கூடும். சென்னையில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை 21 டிகிரி செல்சியஸிலிருந்து 22 டிகிரி செல்சியஸாகவும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. இன்று கேரள கடலோர பகுதிகள், லட்சத்தீவு பகுதிகள், தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். நாளை மற்றும் நாளைய மறுதினம் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். நன்றி.